கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களையும் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். ஆதியாகமம் 35வது அதிகாரம் 11வது வசனம் இப்படியா சொல்கிறது, பின்னும் தேவன் அவனை நோக்கி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிலிருந்து உண்டாகும் ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள். இப்படிப்பட்டதான வாக்குத்தத்தம் உள்ள ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்ட குடும்பம் தான் யாக்கோபுடைய குடும்பம். இந்த ஆசீர்வாதங்களை, அந்த வாக்குத்தத்தங்களை சுதந்திரத்துக் கொள்ள யாக்கோபுடைய வாழ்க்கையில் காணப்பட்ட காரியங்களை குறித்து வேதம் தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆதியாகமத்தின் புத்தகம் 28 மற்றும் 29வது அதிகாரங்களை வாசிக்கும் போது, தன்னை ஆசீர்வதிப்பதற்காக மனிதர்களை சார்ந்திருந்த யாக்கோபு தன் சகோதரனை போல உணவு சமைத்து கொடுத்து தன் தகப்படத்தின் ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக்குள்ள முயற்சி செய்தவர். அதே போல் லாபானுடைய வீட்டில் தங்கியிருக்கும் போதும் தன்னுடைய திறமைகளை பயன்படுத்தி தன் குடும்பத்தின் ஆசீர்வாதத்துக்காக முயற்சி செய்த யாக்கோபு. ஆனால் 32வது அதிகாரத்தை எடுத்து வாசிக்கும் பொழுது, தேவனுடைய சந்தித்த பின்பாக, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் நம்மை போக விட மாட்டேன்னு சொல்லி 32வது அதிகாரம் 25வது வசனத்தை வாசிக்கும் போது இந்த வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை ஆசீர்வதிக்க என் தேவனால் மாத்திரம்தான் முடியும், என் திறமையினால் முடியாது, எனக்கு இருக்கிற சரீரம் பிரகாரமான திறமைகளாலேயோ தாளந்தங்களாலேயோ முடியாது, எந்த மனிதர்களை ஆசீர்வதிக்க முடியாத நிச்சயத்துக்கு வந்த பின்பாக தேவனுடைய வாழ்க்கையை மாற்றினதை வேதவசம் சுட்டி காண்பிக்கிறது. அது வரைக்கும் ஏசாவுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டிருந்தவர் தான். அதுக்கு பின்பாக தேவனுடைய இருதயத்தில் சமாதானத்தை கொடுத்து தன்னுடைய சகோதரனோடு கூட ஐக்கியமாவதுக்கு உதவி செய்து, வெறுங்கையாக போன என்ன 2 பரிவாரோட திரும்பி வர பண்ணிடறான்னு சொல்லி தேவனை துதிக்கிற அனுபவத்தை பெற்றுக்கொண்டதை வேதவசனம் சுட்டி காண்பிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்முடைய குடும்பத்தை நடத்துவதற்கு திறமைகளையோ நம்முடைய வருமானங்களை மாத்திரம் சார்ந்திருப்போம். வேணால் நாம் இன்றைக்கி மனம் மாற வேண்டும் என்பது இதனுடைய எதிர்பார்ப்பாய் காணப்படுகிறது. நம்முடைய திறமையினாலேயோ நம்முடைய தாளந்துகளினாலேயோ நமக்கு இருக்கிற பொருளாதாரத்தினாலேயோ குடும்பங்களை ஆசீர்வதிக்கப்பட முடியாது. என் தேவனாய் கர்த்தரால் மாற்ற தான் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட முடியும், என் குடும்பத்தை பாதுகாக்க முடியும் நிச்சயம் யாக்கோபுக்குள் வந்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் காணப்பட வேண்டும் என்பது தேவனுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. யாக்கோபுடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்கான முதலாவது காரணம் தேவனை மாத்திரம் சார்ந்திருக்க பழகினால. 2வது காரியத்தை நீங்கள் யோசிச்சு பார்ப்பீங்கன்னா 35வது அதிகாரத்தை எடுத்து வாசிக்கும் போது, தீனால் சில தவறுகளை செய்து தீட்டுப்படுத்தப்பட்டதுனால அந்த முழு குடும்பத்தையும் யாக்கோபு பரிசுத்தம் பண்ணி கொள்கிறத 35வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கும் போது அறிந்து கொள்ள முடியும். அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோடு கூட இருந்த மற்ற அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணி கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாற்றுங்கள் என்றார் என்று சொல்லி வேதவசனம் தெளிவாக காட்ட கொடுக்கிறது. தன்னுடைய குடும்பத்தார் அந்நிய தெய்வங்களை பின்பற்றி போகாதபடிக்கு, தவறான பழக்க வழக்கங்கள் போகாதபடிக்கு. ஏன்னா ராகில் செய்த காரியம் தன் தகப்படத்தில் இருந்து சொரூபங்களை கொண்டு வந்து வைத்து மறைத்து வைத்தது குறித்து வேதவசனம் தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. குடும்பத்தார் அந்நிய தெய்வங்களை பின்பற்றி போகாதபடிக்கு தன் குடும்பத்தாரை கர்த்தருக்கென்று பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள முயற்சி செய்த யாக்கோபு. அதனால தான் தேவன் அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்தார். அந்த குடும்பத்திலிருந்து தேவன் நன்மையான காரியங்களை செய்ய முடிந்தது. 12 கோத்திர பிரபுக்களையும் எழுப்பி தேவன் இன்றைக்கு அந்த குடும்பத்திலிருந்து ராஜாதி ராஜாவாக இயேசு கிறிஸ்து வருவதற்கும் அந்த முழு குடும்பத்தினை அர்ப்பணித்தது. எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவரை முதலாவது வருகைக்கு அந்த குடும்பத்தினை விட்டு கொடுத்தது போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 2வது வருகைக்கு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணிப்போம்னா, முதலாவது காரியம் தேவனை மாத்திரம் சார்ந்திருக்க பழகணும். 2வது காரியம் அந்த குடும்பத்தை தேவனுக்கு பிரியமுள்ள பரிசுத்த குடும்பமாக மாற்றி தேவன் விரும்புகிற பரிசுத்தத்தை வெளிப்படுத்துகிற குடும்பமாக நம்ம அர்ப்பணிக்க வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அப்படிப்பட்ட காரியம் நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்க நம்ம அர்ப்பணிக்கும் பொழுது நம்முடைய குடும்பத்திலிருந்து தேவனாய் கர்த்தர் மகிமைப்படுவார், நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்படிப்பட்ட ஆசீர்வாத சொந்தத்துக்குள்ள தேவ சமூகத்தில் நம்ம அர்ப்பணிப்போமா? நல்ல தேவைப்பட்ட இந்த அருமையான காலவெளிக்கு நன்றி செலுத்துகிறோம். யாக்கோபுடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்கான முதலாவது காரணம், நீர் மாத்திரம் எங்களை ஆசீர்வதிக்க முடியும் நம்பிக்கை அந்த குடும்பத்தை பெருக பண்ணினது, அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்தது போல சுவாமி எங்கள் குடும்பத்தில் நீர் மாத்திரம் முன்னிலையாக இருந்து சுவாமி, நீர் மாத்திரம் எல்லாமாக இருந்து சர்வ வல்லமையுள்ள தேவனாய் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை எங்கள் குடும்பங்கள் பெற்றுக்கொள்ள உதவிச்சிங்க சுவாமி. அதே போல் யாக்கோபு குடும்பத்தை பரிசுத்தம் பண்ணி கொண்டது போல எங்கள் குடும்பத்தில் கர்த்தர் அருவருக்கிற காரியங்களை, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை வேத வசனப்படி எங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டு கர்த்தருடைய கட்டளை கீழ்ப்படி அனுபவத்தை தந்தலமாக சொல்லிக்கிறோம் சுவாமி. இதுதான் எங்களுக்கு விரோதமாக இருக்க எல்லா பகையும் மாற்றி போட்டு பாதுகாப்பு இந்த நாட்களை கட்டிடப்புற அன்புக்கு நன்றி செலுத்துகிறோம். எந்த பிசாசின் கிரிகளோ குடும்பத்தை தொடாடுறதுக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தேவ சமாதானம், தேவனுடைய கிருபை, இதனுடைய இறக்கம், தேவனுடைய ஆசீர்வாதம் குடும்பத்தில் தங்கியிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரை பொறுப்படுத்தக்கூடிய ஆசீர்வதிங்க. இந்த வாரம் முழு தேவ கிருபை, தேவ சமாதானம் தங்கியிருக்கட்டும் சுவாமி. நான் செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கு ஆசீர்வாதத்தோட இடத்துல ஜெபிக்கிறோம். பிரயாணங்கள் வாய்க்கு பண்ணுங்க. கிருபையும் சமாதானம் தாங்கி நடத்தட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.